எல்லாருக்கும் வணக்கம். இந்த வருஷம் ஏஎல்பி நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் ரயில்வேலேருந்து இப்போ டெக்னீஷியன்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன ஜாப் ரோல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒவ்வொரு ஜாப் ப்ரொஃபைல், அவங்களோட டிஃபிகல்ட்டிஸ் என்ன, லேடிஸ்க்கு சூட்டபுளாக இருக்குமா, ரயில்வேல என்னென்ன மாதிரி ஒர்க்கெல்லாம் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு நான் டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கான வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம ஃபர்தராக நம்ம போடுவோம். ஸோ ரயில்வேல இப்போ டெக்னீஷியன்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இந்த ஃபோட்டோலேயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறையா டிபார்ட்மெண்ட் இதில் இன்க்ளூட் ஆயிரும். ஸோ இதெல்லாமே செப்பரேட்டான வீடியோ போடும்போது உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி March 9 ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ April 8 வரையும் நீங்கள் கடைசி அப்ளை பண்ண முடியும். ஸோ லாஸ்ட் டேட்டில் ரெஸ்ட் பண்ணாமல் தயவு செஞ்சு இப்போயே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து சர்வர் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இன்னொன்று செலக்ட் பண்ணும்போது கரெக்டான ஆர்ஆர்பியை சூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஸோ 2 போஸ்ட்டு மெயினாக டெக்னீஷியன் கிரேடு 1 சிக்னல் அண்ட் டெக்னீஷியன் கிரேடு 3. அந்த கிரேடு 3ல் வந்து நிறையா போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ லெவல் 5ல் நீங்கள் என்ட்ரி ஆகணும் அப்படின்னா டிகிரி முடிச்சிருக்கணும். லெவல் 2ல் வந்து முடிச்சிட்டிங்கன்னா ITI +2 முடிச்சிருந்தாலே சில போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக இருக்கும். இனிஷியல் வந்து கிரேடு பே 29,200 19,900. இந்த பே எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் எவ்வளோ சேலரி வரும் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ வந்து ஏஜ் லிமிட் தான் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப அதிகமாகவே ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் 18 வயசுலேருந்து மேக்ஸிமம் 36 வயசு வரைக்கும். நல்லா கேட்டுக்கோங்க, 36 வயசு ப்ளஸ் நீங்கள் ஓபிசியாக இருந்தீங்கன்னா 39 வயசு, SC STயாக இருந்தீங்கன்னா 36 + 5 41 வயசு வரையும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது கிரேடு 3க்கு பார்த்தீங்கன்னா 18 33. ஸோ 33 + 3 36 வயசு ஓபிசி, 33 + 5 38 வயசு வரையும் SC ST வரையும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ கிட்டத்தட்ட 88 87 டேட் ஆஃப் பர்த் இருந்தாலே நிறைய பேர் இதில் அப்ளை பண்ணலாம். ஸோ டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா பர்டிகுலர் எந்த டிகிரி முடிக்கணுன்றது ஸ்பெசிஃபிக் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம வீடியோவில் சொல்கிறேன். இந்த லெவல் 5 டெக்னீஷியன் கிரேடு 1 சிக்னலுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணான்றதை பார்த்துக்கோங்க. பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் இன் ஃபிசிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இது எல்லாமே முடிச்சிருக்கலாம். இதில் எந்த டிகிரி வேணாலும் நீங்கள் முடிச்சிருக்கலாம். இதில் BSc முடிச்சிருக்கலாம், டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம். ப்ளஸ் இதில் காம்பினேஷன் ஆஃப் ஸ்ட்ரீம்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் இதில் வந்து நான் வந்து BSc மேக்ஸ் முடிச்சிருக்கேன், ஃபிசிக்ஸ் வந்து ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இது எலிஜிபிள் அப்ளை பண்ண முடியாது. ஒருவேளை நீங்கள் அப்ளை பண்ணி எழுதுறதா இருந்தால் ஃபைனலாக உங்களை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா இதில் வந்து காம்பினேஷன் ஆஃப் சப்ஜெக்ட்னு சொல்லலை, காம்பினேஷன் ஆஃப் ஸ்ட்ரீம் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பர்டிகுலராக இந்த டிகிரி முடிச்சிருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். இப்போ நான் வந்து எலக்ட்ரானிக் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சிருக்கேன், EEE முடிச்சிருக்கேன், தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருக்கேன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் காம்பினேஷன் ஆஃப் ஸ்ட்ரீம்ஸில் உங்களுக்கு வரும். பர்டிகுலராக ஒரு சப்ஜெக்டை தான் நான் படிச்சிருக்கேன், இதை மட்டும் நான் ஃபிசிக்ஸை மட்டும் நான் எடுத்து படிக்கலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இதில் எலிஜிபிள் வராது. ஸோ அதனால் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக தெளிவாக அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து தப்பாக நீங்கள் ஒரு வேளை கொடுத்து ஃபைனலாக எக்ஸாம் போய் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் ரிஜெக்ட் ஆகிற மாதிரி வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. ஸோ இந்த காம்பினேஷன் ஆஃப் ஸ்ட்ரீம்ன்றது ரொம்ப முக்கியம். ஈவன் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ இதை தவிர கிரேடு 3ல் பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்மித், பிரிட்ஜ் இப்படி மாதிரி நிறையா கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே மெயினாக அவங்க கேட்குறது வந்து ITI முடிச்சிருக்கணும், இல்லைனா அப்ரண்டிஸ் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். +2 அதாவது 10th முடிச்சிருந்தாலும் +2 முடிச்சிருந்தாலும் சரி. இதில் அப்ரண்டிஸோ ITI முடிச்சிருந்தா தாராளமாக இது உள்ளாமே அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் மெயினாக ஸ்பெசிஃபிக்காக +2 உள்ளது யார் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேடு 3 SNTன்னு பார்த்தீங்க. SNTயில் +2 ஃபிசிக்ஸ் மேக்ஸ் பயோமேக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். ஃபிசிக்ஸ் ஒரு சப்ஜெக்டாவோ மேக்ஸ் ஒரு சப்ஜெக்டாவோ நீங்கள் +2 முடிச்சிருந்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற எக்ஸாம் மாதிரி A1 A2க்கு வந்து கண்ணாடி போட்டுருந்தா அப்ளை பண்ண முடியாதுன்ற கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த 2 எக்ஸாமுக்குமே கண்டிஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் கண்ணாடி போட்டிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதை பற்றி பர்டிகுலராக உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்கள், நான் செப்பரேட் வீடியோ போடுறேன். லாசிக் சர்ஜரி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா இல்லையான்றதையும் நான் செப்பரேட் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ லாசிக் சர்ஜரியில் இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஏத்தி மெடிக்கல் கேட்டகரியில் உங்களுக்கு எலிஜிபிள் வராது, மற்ற 2 தான் எலிஜிபிள் வரும். ஸோ எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஓபிசியாக இருக்கட்டும் ஜென்ரலாக இருக்கட்டும் 500 ஃபீஸ் பே பண்ணணும். CBT எக்ஸாம் அட்டன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 400 ரீஃபண்ட் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி SC ST ஃபீமேல் கேண்டிடேட் இருந்தீங்கன்னா 250 பே பண்ண போகிறீங்க. CBT எக்ஸாம் அட்டன் பண்ணி உங்களுக்கு அட்டண்டன்ஸ் அன்றைக்கி நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா 250 உங்களுக்கு ரீஃபண்ட் கிடச்சிரும். ஸோ வித்தவுட் ஃபீஸ் எதுவும் கிடையாது உங்களுக்கு. ஸோ இந்த 2 எக்ஸாமோட மெயின் அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா CBT ஒன்று தான் நடக்க போகுது. CBT 1 2 அப்படிலாம் எதுவுமே கிடையாது, CBT மட்டும் தான் நடக்க போகுது. ஸோ ஒரே எக்ஸாம் தான். இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டீங்க, நல்ல கட் ஆஃபோட கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே மேட்ரு முடிஞ்சிச்சு. மெயினாக
இதில் போன வருஷம் எத்தனை மார்க் கட் ஆஃப் எடுத்தாங்க, இத்தனை மார்க் கட் ஆஃப் எடுக்கணுமாலாம் தயவு செஞ்சு படிக்காதீங்க. உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ எஃபர்ட் போட்டு மேக்ஸிமம் கட் ஆஃப் எடுக்க முடியும், 100க்கு எத்தனை மார்க் எடுக்க முடியும், 80+ என்னால் எடுக்க முடியும், 90+ என்னால் எடுக்க முடியும், அதை டார்கெட் எடுத்து வச்சு நீங்கள் படித்தா மட்டும்தான் அதில் உள்ளே வர முடியும். 75 எடுத்தால் போதுமா, 50+ எடுத்தால் போதுமா அப்படிலாம் தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. டார்கெட்டை கொஞ்சம் பெருசாக வச்சு கட் ஆஃபை கொஞ்சம் பெருசாக நீங்களே மைண்டில் வச்சுக்கோங்க, நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவங்க இவ்வளோ கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்றதை நீங்கள் யோசிக்க வேணாம். ஸோ உங்கள் கட் ஆஃபை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், அவங்க டிசைட் பண்ண வேணாம். ஸோ 1/3 நெகட்டிவ் மார்க் இருக்குது. மொத்தமே 100 கொஸ்டின் தான், 1.5 மணி நேரம் எக்ஸாம் இருக்கும். ஸோ சிலபஸ் எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. மெயினாக நீங்கள் இதில் பார்க்க போகிறது, இப்போ இதில் வந்து இப்போ ஜென்ரல் அவேர்னஸ் 10 கொடுப்பாங்களா, ரீசனிங் வந்து 15 கொடுப்பாங்களா அப்படிலாம் கிடையாது. ஒரு டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. 100 கொஸ்டின் 100 மார்க்கு. இதில் வந்து இப்போ பேசிக் இன்ஜினியரிங் வந்து 35 கேட்கலாம், இல்லை 30 கேட்கலாம், 40 கேட்கலாம். ஸோ எவ்வளோ வேணாலும் கேட்கலாம். இது வந்து அப்படியே 35 தான் கேட்பாங்க, பேங்க் எக்ஸாம் மாதிரி கேட்பாங்கன்றதெல்லாம் கிடையாது. ஸோ அந்த ரேஷியோ வந்து மாறும் உங்களுக்கு. இந்த பேசிக் இன்ஜினியரிங் சயின்ஸ் இந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ முடிஞ்சால் அந்த சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த ஐடிஐ கொஸ்டினாக இருக்கட்டும், ஐடிஐ மெட்டீரியலாக இருக்கட்டும், அப்ரெண்டிஸ் மெட்டீரியலாக இருக்கட்டும், ஸோ இந்த மெட்டீரியல் எல்லாமே அதில் அப்பப்போ போட்டுகிட்டே இருப்போம். முடிஞ்சால் அதில் ஜாயின் பண்ணி அதை கலெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெக்னீஷியன் கிரேடு 3 சேம் அதே தான். 1/3 நெகட்டிவ் மார்க்கு, 1.5 மணி நேரம், 100 கொஸ்டின். இதில் வந்து நம்மளுக்கு பெரிய ப்ளஸ் என்னென்னா அந்த இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் எடுத்துட்டாங்க. ஸோ அதே 100 மார்க்கு 100 கொஸ்டின் தான். ஸோ தயவு செஞ்சு கட் ஆஃபை வந்து அவங்க டிசைட் பண்ணுற கட் ஆஃபுக்கு நீங்கள் எடுக்காமல் உங்கள் கட் ஆஃபை நீங்கள் கொஞ்சம் பெருசாக வச்சு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரிப்பீட்டட் ப்ராக்டிஸ் இருக்கணும், நெகட்டிவ் மார்க் இல்லாமல் இருக்கணும். இது 2 தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தேவைப்படும். நீங்கள் எந்த ரயில்வேக்கு வேணாலும் அப்ளை பண்ணிக்கோங்க, எந்த ரயில்வே வேணாலும் உங்கள் இஷ்டப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. பட் அப்ளை பண்ணும்போது எந்த போஸ்ட் நம்ம அப்ளை பண்ண போகிறோன்றதை கவனித்து அப்ளை பண்ணுங்கள். இன்னொன்று ஈஸியாக மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் வாங்குற மாதிரி டிவிஷனில் அப்ளை பண்ணுங்கள், அந்த ஜோனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் ஈஸியாக கிடச்சி நீங்கள் ஒன்ஸ் போய் ஜாயின் பண்ணிங்கன்னா வித்தின் 1 இயர்க்குள்ளே உங்கள் சொந்த ஊருக்கு நீங்கள் வர முடியும், சொந்த டிவிஷனுக்கு வர முடியும். ஸோ அதை பேஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்னா எனக்கு கேளுங்கள். நெக்ஸ்ட்டு ஜாப் ரோல் ப்ரொஃபைலு ப்ளஸ் என்னென்ன புக்கெல்லாம் நம்ம படிக்கலான்ற வீடியோலாம் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது வீடியோ நெக்ஸ்ட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். நன்றி.